ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ரொம்ப அழகான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அண்ட் இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயம் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய டே இன் மை லைஃப் எப்படி இருக்குது அதுவும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ண வேணும் பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயங்கள், என்னோடய பர்சனல் விஷயங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 6:30 இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். நான் கொஞ்சம் நிறைய காய் இன்றைக்கி வாங்குகிறேன். ஏன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு அஃபிஷியல் ட்ரிப்பாக வெளியில் போகிறாரு. ஸோ ஒரு 3 நாளைக்கு இருக்க மாட்டார் அப்படின்றதுனால என்னால் தனியாக வந்து வாங்க முடியாது விமானம் வச்சுட்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இப்போவே கொஞ்சம் வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே காய்கறி ஷாப் இருக்குது அப்படின்னா டெய்லியுமே கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். பட் என்ன மாதிரி வந்து கையில் குழந்த இருக்குது அண்ட் கொஞ்சம் தூரத்தில் போய் வாங்கணும் அப்படின்றப்போ வேறு வழி இல்லாமல் வாங்கி ஸ்டாக் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி சேப்பக்கிழங்கு வாங்குறப்போ நல்லா உருண்டையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. சில பாயிண்ட்ஸும் சொல்லுவாங்க இல்லையா, காய்கறிலாம் பார்க்குறப்போ நம்ம இதெல்லாம் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு எப்போ காய்கறி வாங்கினாலும் வந்து விஜய் சார் படம் தான் ஞாபகம் வரும். உங்களில் எத்தனை பேருக்கு அந்த காமெடி ஞாபகம் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மதுரை படத்தில் வந்து காய்கறி வாங்குறப்போ சில டிப்ஸ்லாம் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து வாங்கணும் காயை, முருங்கைக்காயை வந்து இது மாதிரி சுருட்டி பார்த்து வாங்கணும், அதே பார்த்து வெண்டைக்காயை வந்து உடச்சி பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு எப்போ காய்கறி வாங்கினாலும் அந்த ஒரு சீன் ஞாபகம் வரும். என்ன இது சொல்லி ஆகணும், போன ப்ளாகில் சூப்பரான ரெஸ்பான்ஸ் இருந்தது. அண்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கமெண்ட்ஸ் அண்ட் இவ்வளோ லைக்ஸ் அந்த வீடியோக்கு வரும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு நடந்த விஷயம் நான் ஷேர் பண்ணுறப்போ நிறைய பேருக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் அண்ட் ரொம்ப வந்து சப்போர்ட்டும் பண்ணுறீங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தயங்கினேன், சொல்லலாமா வேண்டாமா, ஒரு சோஷியல் மீடியாவில் சொல்கிறப்போ எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. பட் ட்ரமாண்டஸான ஒரு ரெஸ்பான்ஸுங்க உண்மையிலேயே. நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்மளுக்கு மட்டும்தான் ஒரு கஷ்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா. நம்ம வெளியில் வந்து பார்த்தாலும் தெரியும் நம்மள மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களோட தோள் கொடுக்க நாங்களும் இருக்கும். ஸோ டெய்லியுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு வந்தோம்னா நம்மளோட நெக்ஸ்ட் டே அப்படின்றது மூவ் ஆகாது. எல்லாத்தையும் வந்து நல்ல தைரியமாக ஃபேஸ் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் அண்ட் இந்த ஒரு கவலை ரெண்டுமே வந்து நம்மளுக்கு எதுக்குமே உதவாதுங்க. ஸோ ஏதாவது கஷ்டம் வருது இல்லை ஏதாவது நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா அதுலேருந்து ஒரு பாடம் மட்டும் கற்றுக்கிட்டு அடுத்ததுக்கான நம்ம இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும். நான் என்னோடய லைஃப்பில் வந்து ஒன்று அப்படி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ் பார்க்குறோம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஸோ யூடியூப்பில் இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணுறோம் அப்படி நிறைய பேர் நினச்சிப்பாங்க. அது அபத்தமான ஒரு விஷயங்க. எங்களுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் இருக்குது. பட் நாங்கள் அது நிறைய வந்து திரைக்கு கொண்டு வரது கிடையாது. ஏன் அப்படின்னா, நீங்கள் பார்க்குற இந்த 15 மினிட்ஸ் வந்து ஒரு ஹாப்பினஸ்க்காக பார்க்குறீங்க. அங்கேயும் கொண்டு வந்து நாங்கள் எங்களோட சோகத்தை கொட்ட விரும்பலை. நம்ம விட நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ பார்க்குறதுல பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஸோ அவங்க நம்ம சேனலில் பார்க்குறப்போ, ஒரு வீடியோ பார்க்குறப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து ஒரு மோட்டிவேஷனலாக, ஒரு இன்ஸ்பிரேஷனலாக, ரெஃப்ரெஷிங்காக, கொஞ்சம் குட் ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதை தவிர்த்து நான் என்னோடய கஷ்டத்தை கொண்டு வந்து எனக்கு இதுங்க, எனக்கு அதுங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து என்னோடய அந்த பாரத்தை தலைமையில் வைக்க எனக்கு எப்போவுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதை நான் வந்து என்டர்டெயின் பண்ணவும் மாட்டேன். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நான் மோட்டிவேஷன் டிப்ஸ் நிறைய சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுக்கு வந்து நிறைய இருக்குது சுற்றி, ஆனால் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது இப்போது. அதனால தான் என்னால் முடிஞ்ச மோட்டிவேஷனாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லா காயும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் தான் அடுத்த வேலை, பெரிய வேலை இருக்குது எனக்கு. ஸோ டின்னர் முடிச்சுட்டு விமானம் தூங்க வச்சு நான் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி எல்லாம் இருக்கக்கூடிய வாங்கிட்டு வந்த காய்கறிலாம் வந்து உள்ளே வைக்கணும். ஏன்னா காய்கறியில் கையோடு வச்சுட்டா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம், ரொம்ப சோர்வாக இருக்குன்னு நினச்சா கூட காலைல ஃபுல்லாக வாடி போயிடும். அதனால் கையை வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் இப்போ விமானக்குட்டி வந்து கொஞ்சம் விளையாடிட்டுருக்கான். இவனை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க வச்சுட்டு அடுத்த கிளீனிங் பார்க்கலாம்.
எப்போவுமே காய்கறிகள் நம்ம வந்து உள்ளே செட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு செட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டீப் க்ளீனிங்கான டைம் ரொம்ப மிச்சமாகுங்க. நான் ஒரு வாட்டியும் வந்து காய்கறிகள் ஆர்கனைஸ் பண்ணுறப்போ சும்மா இந்த ரேக்ஸ் மட்டும் க்ளீன் பண்ணிப்பேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய சாஸ்லாம் அதில் கொட்டியிருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து அதை லைனர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு துணியால் தொடச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டீப் க்ளீனிங் பண்ணுறீங்க, நல்லா லிக்விட் வேணும் அப்படின்னா வினிகர், லெமன் அண்ட் பேக்கிங் சோடா ஒரு வார்மான வாட்டரில் ஊற்றி நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா வந்து எஃபெக்டிவாக வந்து க்ளீன் பண்ணும். அண்ட் உங்களுக்கு வந்து ஆர்டர் உள்ளே வரக்கூடிய அந்த ஸ்மெல்லாம் வந்து போகும். அதே மாதிரி ஒரு கட் பண்ண லெமன் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி அப்படியே வந்து ஒரு ரேக்கில் வச்சிட்டிங்கன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வரக்கூடிய அந்த ஒரு விதமான ஸ்மெல் வரும் இல்லையா, அதை அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு வந்து ஆர்டர்லெஸ்ஸாக வச்சுக்கும். இந்த லெமன் கட் பண்ணி வைக்கிற இந்த டிப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃபாக க்ளீன் பண்ணி அந்த லைனர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி வாஷ்க்கு போடுறேன். லைனர்ஸ் வாஷ் பண்ணி நாளைக்கு நம்ம போட்டுக்கலாம். நிறைய பேர் காமனாக என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் எப்படிக்கா எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணீங்க? உங்களுக்கு எதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா? தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். பட் நிறைய பேர் காமனாக கேட்குற கேள்வி, நல்லா வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்க, எப்படி பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் தேர்ட் பேபிக்கு, அதாவது நான் வந்து இப்போ அந்த என்னோடய ப்ரெக்னென்சி ஜேர்னி போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து தேர்ட் பேபிக்காக தான் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் தாங்க நான் வந்து கன்சீவ் ஆனேன். ஸோ கன்சீவ் ஆகிறதுக்காக நான் வெயிட் லாஸ் பண்ணலை. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு விவான் சி செக்ஷனில் பிறந்தேன் அப்படின்றதுனால என்னால் அப்டோமன் வந்து குறைக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ என்னால் ரொம்ப வந்து ஹார்டான ஒர்க் அவுட்டும் பண்ண முடியாது. அதான் ரொம்ப மைல்டான வாக்கிங், ஒரு நாளைக்கு வந்து 5000 ஸ்டெப்ஸ் நடக்கிறேன், 5000 ஸ்டெப்ஸ் நடக்கிறேன். சில ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுறேன். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா டயட்டை பிரேக் பண்ணுறேன், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஸோ 100% ஹானஸ்ட்டாக என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. எனக்கு காஃபி அடிக்ட் நான். ஸோ காஃபி எடுத்துப்பேன். ரொம்ப வந்து தலை வலிக்குது இல்லை ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னா கண்டிப்பாக காஃபி குடிப்பேன். ஸோ காஃபி ஆக்சுவலாக வந்து நம்ம வெயிட் லாஸில் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இப்படி நிறைய வந்து நான் சீட்டிங் மீல் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஸோ பட் நல்ல வெயிட் லாஸ் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ஓவராலாக பார்த்திங்கன்னா 12+ kgs கிட்ட எனக்கு கம்மியாக இருக்குது. அக்யூரேட்டாக நான் இன்னும் செக் பண்ணல. நல்லா எனக்கே டிஃப்ரென்ஸ் தெரியுது. பட் என்னோடய ஸ்டொமக், அதாவது அப்டோமன் பார்ட் மட்டும் கம்மியாகவே இல்லைங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா நிறைய பேர் வெளில போனாலும் கேட்பாங்க, இந்த மாதிரி நல்லா வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது பார்த்திங்கன்னா என்னோடய அப்டோமன் வந்து சி செக்ஷன் பண்ணதால் என்னால் கம்மி பண்ண முடியல. அதுக்கு நம்ம நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஸ்ட்ரெச்சஸ், அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணால் குறையும்னு சொல்கிறாங்க. பட் அது இப்போ என்னால் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ எனக்கு சி செக்ஷன் பண்ணி 1.5 years ஆயிருக்குன்றதுனால ரொம்ப ஹெவியான ஒர்க் அவுட்ஸ் நான் பண்ணுறது கிடையாது. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கொஷின்ஸ் கேட்டாங்க. அதில் வந்து காமனாக கேட்குற கொஷின், ஏங்க தேர்ட் பேபிக்கு வந்து பிளான் பண்ணுறீங்க? நிறைய பேர் பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் அவங்களும் தேர்ட் பேபிக்கு வந்து பிளான் பண்ணி கன்சீவ் ஆகி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்து பார்க்குறப்போ. பட் நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்னோட ஹெல்த்துக்காக அக்கறைப்பட்டு, ஏன் ஆஷா வந்து ரிஸ்க் எடுக்கிறீங்க? ஏன்னா விவானே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல காம்ப்ளிகேட்டட் ப்ரெக்னென்சி தானே, திருப்பி ஏன் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு ரொம்ப அக்கறையாக கேட்டிருக்காங்க. அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீடியோவில் என்னோட அந்த ப்ரெக்னென்சி ஜேர்னி வீடியோவில் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட நான் பார்க்கலங்க. எவ்வளோ லவ், எவ்வளோ சப்போர்ட் அண்ட் எவ்வளோ கேர் மட்டும்தான் நான் பார்த்தேன். அண்ட் அது நிறைய சிஸ்டர்ஸ் கேட்ட விஷயம் பார்த்திங்கன்னா, ஹெல்த்து ஏன் வந்து ரிஸ்க் எடுத்துக்கிறீங்க ஆஷா, கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் யாரும் இல்லைன்றீங்க, அப்போ ஏன் எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. பட் இதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு உமான்னு ஒரே ஒரு சிஸ்டர் தான் இருக்கா. அவளும் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சைல்டு, ரொம்ப குழந்தை மாதிரி தான் அவள். அப்போ எனக்கு எமோஷனல் சப்போர்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சிப்ளிங் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு அக்காவோ ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ இருந்தால் நல்லாயிருக்கும். நிறைய வாட்டி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். உமா சிஸ்டராக இருந்தாலும் அவள் ஒரு குழந்தை மாதிரி தான் நான் பார்த்துட்ருக்கேன்றதுனால அவகிட்ட போய்ட்டு என்னோடய கஷ்டத்தெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ நிறைய வாட்டி நான் ஒரு எமோஷனல் சப்போர்ட், ஒரு நமக்கு இந்த மாதிரி ஒரு சிப்ளிங் இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கேன். எங்கள் அம்மாட்டையும் கேட்டிருக்கேன், ஏம்மா நீ 2 நிப்பாட்டிட்ட, ஒரு 2 பெற்றுக்கலாமே அப்படின்ட்டு. ஸோ அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்
நிறைய பேர் அதுதான் பண்ணுறோம் இல்லையா. ஃபினான்ஷியல் சிச்சுவேஷனால் தான் நம்ம நிறைய விஷயங்களை ஸ்டாப் பண்ணுறோம். எனக்கும் அந்த சிச்சுவேஷன் இருக்குது. பட் எனக்கு என்ன அப்படின்னா, என் பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு 2 சிப்ளிங்ஸ் இருக்கணும், 3 பிள்ளைங்க அப்படின்றப்போ அந்த வீடு கொஞ்சம் நல்லா நல்லா ஹாப்பியாக இருக்கும். செகண்டு ஃபேமிலி பெருசாக இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த பாண்டிங் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான். இன்னொன்று என்னென்னா, பெண் பிள்ளை இருக்கிறப்போ அந்த ஃபேமிலி இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த பாண்டிங் அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பர்சனலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கா, சுதா அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து 2 பிரதர். அந்த சிஸ்டர் வந்து அந்த 2 பிரதர்ஸையும் வந்து எவ்வளோ அழகாக பாண்ட் பண்ணுவான்றது எனக்கு மட்டும் பர்சனலாக தெரியும். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் மாம்பழ பசங்க வந்து அவ்வளோவா டச் இருக்க மாட்டாங்க சொல்கிறாங்க பொதுவாக. அது எனக்கு தெரியல, அதை பற்றி எனக்கு கருத்தே கிடையாது. பட் எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு பொன் பிள்ளை இருந்ததுன்னா இன்னும் வந்து அந்த வீடு வந்து இன்னும் பாண்டிங், லவ் அண்ட் அஃபெக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பட் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஏன் திருப்பி மூணாவது ஆம்பளை பையனாக பிறந்தா என்ன பண்ணுவீங்க? கடவுள் விட்ட வழி, என்ன பண்ண முடியும்? அதுவும் ரொம்ப ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும். அதோட எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான். ஸோ இதுதான் நான் யோசித்தேன். பட் இப்போவும் சொல்கிறேன், எல்லாமே கடவுளுக்கு கையில் தான் இருக்குது. நான் என்ன தான் பிளான் பண்ணாலும் கடவுள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அதை யாராலையும் கொடுக்கவும் முடியாது. நான் வேண்டாம்னு நினச்சி கடவுள் கொடுக்கணும்னு நினச்சாருன்னா அதால் தடுக்கவும் முடியாது. ஸோ இதில் நான் ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டேன். எனக்கு வந்து நான் இருக்கிற மாதிரி தனிமை வந்து என் பிள்ளைங்க இருக்கக்கூடாதுன்றதுனால தான் வந்து நான் விவானுக்கே ரொம்ப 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 ட்ரை பண்ணி தான் நான் வந்து ஆஃப்டர் 10 இயர்ஸ் நான் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ப்ரெக்னென்சி கான் த்ரூ பண்ணி நான் பெற்றுக்கிட்டேன். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த ஒரு முடிவு எடுத்தேன். ஸோ 3 குழந்தைங்க அப்படின்றப்போ ஒரு ஃபேமிலி ரொம்ப பாண்டிங்கோடு இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு லெவல் வரதாங்க அந்த கஷ்டம் தெரியும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க தானாக வளர்ந்துடும். ஸோ இதுதான் என்னோடய மெயின் ரீசன் இந்த ஒரு முடிவுக்கு. அண்ட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ காய்கறிலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து கவரில் தாங்க அவங்க கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்டில். அது எல்லாமே பார்த்திங்கன்னா அது பிளாஸ்டிக் கிடையாது, நல்லா வந்து அவங்க மகக்கூடிய ஒரு கவர் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வாங்கினது அப்படியே வந்து கவரோடய வச்சுட்டேன். தனியாக வந்து நான் மாற்றி வைக்கல. எப்படியுமே நான் அடுத்து நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால ஜஸ்ட்டு கவரோடய சேர்த்து வச்சுட்டேன். ஸோ நீங்களும் வந்து வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை ப்ரெக்னென்சிக்காக வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் ஒரே ஒரு டிப் சொல்கிறேன். அது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எந்த விதமான வெயிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 8 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. ஸோ நீங்கள் வந்து 8 o'clock மேலே சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இதனால் நமக்கு நிறைய வந்து வியாதிகள் வருதுங்க. அது நான் ரீசெண்டாக நான் கற்றுக்கிட்ட விஷயம் அது. ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 6 o'clock மேலே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் அது சாத்தியம் கிடையாது. 8 o'clock உங்கள் டின்னர் முடிச்சுட்டு 8 மணிக்கு மேலே எதுவும் சாப்பிடாதீங்க. மறுநாள் காலையில் 8 மணி வரையும் சாப்பிடாதீங்க. ஸோ 8 to 8 அப்படின்ற விண்டோ வச்சுக்கோங்க. இது இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. பட் நீங்கள் வந்து நார்மலாக டயட் எடுத்துக்கிட்ட கூட இந்த மாதிரி நீங்கள் இந்த ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணி வெயிட் லாஸ் சூப்பராக பண்ணலாம். இதனாலே உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ், வெயிட் சேஞ்சஸ் தெரியும். அடுத்தது என்ன அப்படின்னா, நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் வந்து நீங்கள் அந்த தண்ணியை வந்து வெறுமனே குடிக்கிறது, டீடாக்ஸ் வாட்டராக குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பாடியில் கூடிய அந்த டாக்ஸின்ஸில் வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணும். ஸோ டாக்ஸின்ஸ் வெளில போனாலே உங்களுக்கு வந்து பாடி நல்லா எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். பாடி எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிட்டாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட மைண்டும் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, நெகட்டிவ் தாட்ஸ், அன்வான்ட் தாட்ஸ்லாம் வந்து விட்டுடுங்க. ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நடக்க தான் போகுது. நம்ம திங்க் பண்ணுறதால ஸ்டாப் ஆகாது. அண்ட் கவலை, இந்த தான் பெரிய விஷயமே. ஸோ கவலைப்படுறதுனால ஏதாவது நடக்குமா சொல்லுங்கள்? நம்ம கண்ணீர் விடுறதுனால ஏதாவது மாறுமா சொல்லுங்கள்? ஸோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப வந்து ஸ்போர்ட்டிவாக தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம லைஃப்பில் எந்த ஃபெயிலியர் வந்தாலும் ஸோ அடுத்த சக்ஸஸ்க்கான ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக பாருங்கள். இப்போ நீங்கள் என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிறைய நான் ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கேன் லைஃப்பில், நிறைய கஷ்டம் பார்த்துருக்கேன். பட் அதை தாண்டி போயிட்டே இருக்கணுங்க, நம்ம நிற்கக்கூடாது. ஸோ அன்ஸ்டாப்பபிளாக இருங்க. அண்ட் உங்கள் மைண்டை ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சொசைட்டியில் நம்ம மைண்ட் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம லைஃப்பும் இருக்கும். ஸோ ரொம்ப சாஃப்டாக சென்சிட்டிவாக இருக்கிறது போதும். இனிமேல் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா போல்டாக இருங்க. எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு நம்புங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் லைஃப் வேறு லெவலில் இருக்கும். உங்கள் ஹெல்த்தும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்கள் பார்ப்பீங்க. மைண்டு பொறுத்தவரை ஹெல்த் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் மைண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஹெல்த்தும் இருக்கும். ஸோ நல்லா பாசிட்டிவாக சில நேரத்துக்கு இருங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து பிரேக் அவுட் ஆகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்டு ஒன்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் சீக்ரெட்ஸ் எல்லாக்கிட்டையும் சொல்லாதீங்க. கடவுள் நம்பிக்கை அந்த கடவுள்கிட்ட சொல்லுங்கள். அவர் கண்டிப்பாக உங்களோட ப்ரேயர்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுவார். ஸோ நான் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் எனக்கு மனசில் ரொம்ப கஷ்டம் இருக்குது. என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா சில டைம் அவங்களுக்கும் புரியாது. நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ட்டு யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ அந்த டைமில் போய் நம்ம வந்து நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்கள வற்புறுத்தவும் முடியாது. அதெல்லாம் எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோடய அம்மா
மை பெஸ்ட் ஃப்ரெண்ட், மை எவர் ஃப்ரெண்ட். அப்படி இல்லை அப்படின்னா கடவுள். இவங்க 2 பேர்கிட்ட மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம அம்மா நம்மளை ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே மாட்டாங்க. அடுத்தது நம்மளோட சீக்ரெட்ஸ் நம்ம ஏதாவது சொன்னால் கூட அதை வெளியில் வந்து சொல்லி கேலி கிண்டல் பண்ண மாட்டாங்க. அண்ட் ப்ரொவோக் பண்ண மாட்டாங்க. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா மேனிப்புலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் அம்மாவை விட சிறந்த ஃப்ரெண்டு இருக்கவே முடியாது. ஸோ உங்களோட அம்மா நீங்கள் ஃப்ரெண்டாக எனக்காக பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் பார்க்கல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்காக நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நம்ம அம்மா அப்பா மட்டும்தான். ஸோ அவங்கள தாண்டி வந்து வேறு யாரும் அப்படி நினைக்க முடியாதுன்றது என்னோடய கருத்து. ஸோ சுவாமி பூ நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபுல்லாக டம்ப் பண்ணாதீங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்டீங்க வந்து மூடி போட்டிங்கன்னா நிறைய நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நம்ம அழகாக செட் பண்ணியாச்சு. ஒரு பெரிய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த வேலைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெருக்கி வாரி தூக்கி போடணும். இந்த கம்ப்ளீட் வீடியோ எனக்கு எடுக்க ஹெல்ப் பண்ண வந்து ரேவன் தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக அண்ட் ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ குழந்தை வந்து அவனை வந்து அம்மா நான் எடுத்து கொடுக்குறேன், நான் வந்து ட்ரைபாடில் வச்சு தான் எடுப்பேன், பட் ரொம்ப கஷ்டப்படுறீங்க நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அவனே வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து நீட்டாக வந்து முடிக்கிறவங்களே ஹெல்ப் பண்ணான். ஸோ குழந்தைங்க நம்மளோட ப்ரொஃபஷனல் ஹெல்ப் பண்ணுறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல, டக்குன்னு வளர்ந்துற மாதிரி தோணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டேக் கேர்.